Hi friends, welcome to Devi's Home Garden. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ரெயின் லில்லி பிளான்ட்ஸோட கேர் அண்ட் க்ரோயிங் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லில்லி வெரைட்டிஸில் நிறைய இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீடியோஸில் பிளான்டைன் லில்லி அதே மாதிரி அமர்லில்லி பற்றி பார்த்துருக்கோம். அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரெயின் லில்லியில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பிங்க் கலர் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு நிறைய பிளேஸில் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ரெயின் லில்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், அதே மாதிரி இப்போ ஹைப்ரிட்டில் பார்த்தீங்கன்னா மல்டி பெட்டல்ஸ், டபுள் பெட்டல்ஸ், சிங்கிள் பெட்டல்ஸில் நார்மல் நம்ம பிங்க் கலர் ஃப்ளவரை விட ரொம்ப பிக் சைஸாக இருக்கும் ஃப்ளவர்ஸ். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கும். ரெயின் லில்லி பிளான்ட்ஸுக்கு நம்ம ரொம்ப கேர் பண்ண வேண்டிய தேவையில்லை. இது பார்த்திங்கன்னா நல்ல சன்லைட்டில் வளரக்கூடிய ஒரு பிளான்ட். ஃபுல் சன்லைட்டில் நம்ம இந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணலாம். நார்மலாக பிங்க் கலர் ரெயின் லில்லி பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு நிறைய டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நான் நோட் பண்ணி பார்த்தப்போ ரெயின் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் 2 நாள் மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சதுக்கப்புறமா 2 டேஸில் பார்த்திங்கன்னா என்னோடய ரெயின் லில்லி பிளான்ட்ஸில் எல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் பட்ஸ் வந்து ஃப்ளவர்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால தான் நம்ம ரெயின் லில்லின்னு சொல்கிறோன்னு நினைக்கிறேன் இந்த பிளான்ட்ஸை. ஆனால் நம்ம வந்து ஃபுல் சன்லைட்டில் க்ரோ பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இது. இந்த ரெயின் லில்லி பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி. ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பிக் சைஸாக இருக்கும் நார்மல் ரெயின் லில்லி பிளான்ட்ஸை விட. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரெயின் லில்லி பிளான்ட்ஸை நம்ம ஒரு பல்ப்பில் வந்து க்ரோ பண்ணும்போதே கொஞ்ச நாள்லேயே நமக்கு வந்து பிளான்ட்ஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப நிறைய பிளான்ட்ஸ் கிடைக்கும். ஈஸியாக பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணலாம். அதே மாதிரி சீக்கிரமாகவே நம்ம வந்து ப்ரொபகேட் பண்ணி நிறைய பிளான்ட்ஸும் இந்த ரெயின் லில்லியில் க்ரோ பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரெயின் லில்லி பிளான்ட்ஸில் ஃப்ளவர்ஸ் எதுவுமே வராமல் பிளான்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். 2-3 இயர்ஸ் சேம் பாட்டில் நிற்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். நம்ம கண்டிப்பாக அந்த டைம் இதை ப்ரொபகேட் பண்ணி செப்ரேட் பண்ணி எல்லாமே க்ரோ பண்ணிக்கலாம். இதுக்கு பாட்டிங் மிக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல வெல் ட்ரைன்டாக இருக்கக்கூடிய சாயில் எடுத்துக்கணும். இந்த பல்ப் பார்த்திங்கன்னா அழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ரொம்ப தண்ணி தேங்கி இருந்தால். ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து வெல் ட்ரைன்டாக இருக்க மாதிரி எடுத்துக்கணும். 20% நான் மணல் எடுத்துக்கிறேன், 20% வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் பார்த்திங்கன்னா 60% கார்டன் சாயில் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து 2-3 இயர்ஸ் சேம் பாட்டில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸை இந்த மாதிரி செப்ரேட் பண்ணி க்ரோ பண்ணிக்கோங்க. அப்போ பிளான்ட்ஸ் வந்து நமக்கு ஹெல்த்தியாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இதுக்கு வாட்டரிங்னு பார்த்திங்கன்னா சாயில் நல்ல ட்ரையாக இருக்கும்போது வாட்டர் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் எப்போவுமே ஈரப்பதமாக இருக்க மாதிரியும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ட்ரை பண்ண வைக்க வேணாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஃபுல் சன்லைட்டில் இந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணுறோம். ஸோ வந்து வாட்டரிங் வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துட்டு வரலாம். இந்த ரெயின் லில்லி பல்ப்பை பார்த்திங்கன்னா நம்ம சாயிலில் க்ரோ பண்ணும்போது ஒரு 1 or 2 inches ஆழமாக வந்து பல்ப்பை வந்து க்ரோ பண்ணிக்கோங்க. ரெய்னி சீசனில் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ரெயின் வாட்டர் வந்து பட்டுட்டு இருந்துச்சுன்னா அந்த பல்ப் வந்து அழுக சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த பிளான்ட்ஸை வந்து ஒரு ஷெட்டோட அடியில் வந்து ஷிஃப்ட் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து பூச்சி தொல்லைகள்னு எதுவுமே எனக்கு வந்ததில்லை. பூச்சி தொல்லைகள் எல்லாம் ரொம்ப இந்த பிளான்ட்ஸ்க்கு வராது. ஈஸியாக வந்து க்ரோ பண்ணிக்கலாம் அந்த பிளான்ட்ஸை எல்லாருமே. இந்த ரெயின் லில்லி பிளான்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஃபெர்டிலைசர் கொடுக்கணும்னு தேவையில்லை. ஆர்கானிக்காக பார்த்திங்கன்னா 3 months ஒரு வாட்டி ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசரை சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பிளான்ட்ஸும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸும் வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ ப்ராப்பராக வந்து 3 months ஒரு வாட்டி ஏதாவது ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு வந்தால் போதும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி கார்டனிங்.